Hey guys, welcome back to another vlog, fourth vlog on my channel. இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை போகிறோம். ஸோ பார்ப்போம் சென்னை போகிறோம் எப்படி போகிறோன்னு. ஆனால் இதானே சொல்லுவேன்னு நினச்சிங்க, பட் சேட்லி நோ. லாஸ்ட் மினிட் பிளான் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது லிட்ரலி லாஸ்ட் செகண்ட் பிளான். இப்போ தான் வந்து டிக்கெட் புக் ஆகி வெயிட்டிங் லிஸ்ட்டில் கன்ஃபார்ம் ஆச்சு. இன்றைக்கி நம்ம போகிறது வந்து பென்ஷனர்ஸ் பேரடைஸ் போகிறோம். தட் இஸ் ஹூப்ளி தார்வாட். நிறைய நாளாகவே எனக்கு ஆசை ஆக்சுவலி ஹூப்ளி அண்ட் தார்வாட் பார்க்கணுன்னு. அண்ட் மெயினாக இன்றைக்கி போது தார்வாடோட பேடா டேஸ்ட் பண்ணேன். ஸோ எப்போவும் எல்லா வீடியோலும் சொல்கிறது தான், வி ஆர் சூப்பர் லேட். ஸோ வண்டியை தேடி போயிட்டுருக்கேன். நாட் வண்டி, ஓலாக்கு வெயிட் பண்ணிட்டுருக்கோம். ஆனால் ஜஸ்ட்டு இங்கேன்னு ஒரு இடத்துக்கு வண்டியில் போனோம். டைம் ஆயிடுச்சு. வந்தாச்சு கைஸ், KSR பெங்களூரு. ஆஃப்டர் ஸோ மெனி டேஸ் இந்த ஸ்டேஷனுக்கு வரேன். ஐ மீன் கொரோனா முடிச்சுட்டு 2 years அப்புறம். இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்குது ஸ்டேஷன். அண்ட் அங்கே ஒரு EMD இருக்கும் மேலே, யூஸ்வலாக அந்த சைடு இருக்குன்னு நினைக்கிறேன். கைஸ் சக்ஸஸ்ஃபுல்லி ரீச் ஸ்டேஷன். 9:40க்கு ரீச் ஆனோம். ட்ரெயின் இஸ் 10 PM. ரொம்ப கொஞ்சம் லைட்டாக கட்டாக தான் இருந்தது, பட் தேங்க் காட் ஆன் டைம் வந்துட்டோம். நான் வந்து கீழே பிளாட்ஃபார்ம் 8th பிளாட்ஃபார்ம் நம்ம ட்ரெயின் நிற்குது. கீழே நான் பிளாட்ஃபார்ம் போயிட்டு நான் உங்களுக்கு எந்த ட்ரெயினில் போகிறோம் எங்கே போகிறோம் எல்லாம் நிதானமாக சொல்லுவேன். கைஸ், ஸோ இன்னைக்கு நம்ம ஹால் பண்ணுற லோக்கோமோட்டிவ் KJM WDP-4 20062 அண்ட் ட்வின்ஸ். இது ஆக்சுவலி இதோட நம்பர் வந்து. ஸோ இன்றைக்கி நம்ம எடுக்க போகிற ட்ரெயின் இதுதான் கைஸ். பின்னாடி இருக்கிற ராணி சென்னம்மா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் அப் டு தார்வாட். சூப்பர் எக்ஸைட்டட் EMD ஓட ஜேர்னிக்கு. பார்ப்போம். இது ஒரு ஷார்ட் vlog. Apart from our Chennai Bangalore boring vlog, இது ஒரு டிஃப்ரெண்ட் சேஞ்சாக இருக்கும். கொஞ்ச நேரத்தில் EMDயோட ஹார்ன் வரும், நம்ம கிளம்புவோம்.
கைஸ், அரசிக்கேரியில் இருக்கும். ஓஹோ, சூப்பர் கோல்டான வெதர், சூடான சாய், வேறு லெவல் காம்போ. பறக்குது ட்ரெயின், சூப்பர். லைக் இவ்வளோ நாள் வந்திருக்கேன், ஆனால் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த ரூட்டில் வரேன். சூப்பரான ரன். 110 தான் கான்ஸ்டன்ட். சூப்பரான லொக்கேஷனில் இருக்கும். நம்ம இப்போ இருக்கிற லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தாவங்கேரே. இப்போ டைம் வந்து 2:50 ஆகுது, எக்ஸாக்டாக 2:50 AM. தாவங்கேரியில் ஃபேமஸான ஒரு விஷயம் வந்து தாவங்கேரே பெண்ணே தோசை. தாவங்கேரே பெண்ணே தோசைனா ஓப்பன் பட்டர் மசாலா தோசை. கர்நாடகா ரீஜன் ஆர் சவுத் ரீஜன்லேயே இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸ்மால் ஹால்ட், 5 minutes halt. So far superb good, very good, so good, very good. Guys, 10 minutes before time. எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஹூப்ளி. ஒரு ஃபன் ஃபேக்ட் அபவுட் இந்த பிளேஸ் என்னன்னா, நம்ம நிற்கிற பிளாட்ஃபார்ம் தான் வந்து வேர்ல்டுலேயே லார்ஜஸ்ட் பிளாட்ஃபார்ம். தட் இஸ் க்ளோஸ் டு 1.5 kilometers. இப்போ தான் ரீசெண்டாக 2020 தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க அந்த ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்மை. பார்ஷியலி நம்ம டெஸ்டினேஷன் கவர் பண்ணியாச்சு. நம்ம ஆனால் இப்போ வந்து தார்வாடில் இறங்க போகிறோம். தட் இஸ் இங்கேன்னு ஒரு ஜஸ்ட் ஒரு half an hour. ಗಾಡಿ ಸಂಖ್ಯೆ 065889 ಬೆಂಗಳೂರಿನಿಂದ ಬೆಲ್ಗಾಂ, ಘಟ್ಪ್ರಭಾ, ಕುಡಚಿ ಮಾರ್ಗವಾಗಿ ಮೇರಜ್ ತಲುಪುವ ರಾಣಿ ಚೆನ್ನಮ್ಮ ಎಕ್ಸ್ಪ್ರೆಸ್ ಗಾಡಿಯು 1ನೇ ಪ್ಲಾಟ್ಫಾರ್ಮ್ಗೆ ಬಂದು ಸೇರಿದೆ. ಯಾತ್ರಿಗಳು कृपया ध्यान दें, गाड़ी संख्या 065889 बेंगलोर से बेलगाम, घटप्रभा, कुडची होकर मेरठ तक जाने वाली रानी चन्नम्मा एक्सप्रेस प्लेटफॉर्म संख्या 1 पर आ चुकी है. योर अटेंशन प्लीज. ट्रेन नंबर 06589 रानी चन्नम्मा एक्सप्रेस फ्रॉम Bangalore to Meerut via Belgaum, Ghatprabha, Kudachi
has arrived on platform number 1. Starting. Thanks for watching this short and sweet vlog. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை. Hope to see you soon. Return journey நான் கேப்சர் பண்ணி போட ட்ரை பண்ணுறேன். Until then, take care.